வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுக்கு பார்த்திபன். நம்ம கையில் பார்த்தோன்னா ஏர் ட்ரையர் தான் கொண்டுட்டு வந்துருக்கோம். ஓப்பன் பண்ணி காட்டிடுறேன். இது நம்ம கொடுக்கக்கூடிய ரேட்டு வெறும் 400 தான் வரும். இந்த மாதிரி ஃப்ரண்ட்டில் ஃபிட் பண்ணக்கூடிய ஒரு பிளாஸ்டிக் ஒன்று கொடுத்துருக்காங்க. எடுத்து காட்டிடுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது டேரெக்டாக ப்ளக்கில் ஃபிட் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி தான் வரும். இதில் பார்த்தோன்னா 2 பட்டன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்பீடு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ப்ராடக்ட் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.